ஹாய், வெல்கம் டு ஸ்ருதிஸ் கிச்சன். நம்ம இன்னைக்கு இந்த வீடியோவில் பார்க்க போகிறது ஒரு ஹெல்த் டிப்ஸு. இப்போ இருக்கிற கொரோனா சுச்சுவேஷனில் நம்ம வெளியே போகிறோம் அப்படின்னா கண்டிப்பாக மாஸ்க் அண்ட் க்ளவுஸ் போட்டுட்டு போங்க. கொரோனா சுச்சுவேஷன் இருக்கிறதுனால நம்ம எல்லாருமே கண்டிப்பாக ஆவி பிடிக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. என் அப்பா ஒரு டாக்டரோட அட்வைஸ் படி எப்படி ஆவி பிடிக்கிறாரு அப்படின்றது தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். வித்தவுட் எனி மோர் டிலே, லெட்ஸ் கோ டு த வீடியோ. யூஸ்வலா நம்ம ஆவி பிடிக்கிறதுக்கு ஒரு ஜெல் டேப்லெட் மாதிரி இருக்கும். அதை நம்ம யூஸ் பண்ணி நம்ம ஆவி பிடிப்போம். இப்போ அந்த மாதிரிலாம் நம்ம ஆவி பிடிக்காம எப்படி வீட்டில் இருக்கிற இன்கிரிடியன்ஸ் வச்சு ஆவி பிடிக்கிறது அப்படின்றத நம்ம பார்க்கலாம். 10 மிளகு, 3 பல்லு பூண்டு, ½ லெமன், 4-5 ஓமவல்லியோட இலை, ஒரு வெத்தலை, 4-5 வேப்பிலை, ஒரு பிரிஞ்சி இலை, மஞ்சத்தூள் ½ டீஸ்பூன், பட்டை 1, ஏலக்காய் 2, கொஞ்சோண்டு நம்ம துளசி இலை ஆட் பண்ணிக்கலாம், கிராம்பு 4, சுக்கு 1. இந்த அளவு குவான்டிட்டியில நீங்க நல்லா கொதிக்கும் போது ஒன்னொன்னா ஆட் பண்ணிக்கோங்க. எல்லாத்தையும் ஆட் பண்ணிட்டு நல்லா கொதி வந்ததுக்கு அப்புறம் நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டு நம்ம ஆவி பிடிக்கலாம். இதோட சேர்த்து நம்ம கல்லுப்பும் ½ டேபிள் ஸ்பூன் அளவு ஆட் பண்ணிட்டு நல்லா கொதிச்சக்கு அப்புறம் நீங்க ஆவி பிடிங்க. அப்ப ரொம்ப நல்லா ரெஃப்ரெஷ்மெண்டா இருக்கும். நம்ம வீட்லயே இருக்கோம் அப்படின்னா டெய்லி ஒன்ஸ் நம்ம இந்த மாதிரி செஞ்சு ஆவி பிடிக்கலாம். வெளியே போயிட்டு வரவங்களா இருந்தா கண்டிப்பா மார்னிங் அண்ட் ஈவினிங் நீங்க ஆவி பிடிச்சீங்க அப்படின்னா ரொம்ப நல்லதா இருக்கும். இது ஒரு சின்ன ஹெல்த் டிப்ஸ் தான், உங்க கூட ஷேர் பண்ணணும் அப்படின்னு நான் விரும்பினேன். நான் இப்ப ஆட் பண்ற எல்லா பொருளுமே வீட்ல இருக்கிற பொருட்கள் தான். நம்ம வீட்ல இருக்கிற பொருள் வச்சு சூப்பரா நல்லா ஹெல்த்தியா ஆவி பிடிக்கலாம். இந்த வீடியோவை பார்த்துட்டு கண்டிப்பா நீங்களும் இதே மாதிரி ஆவி பிடிங்க. ரொம்ப ஹெல்த்தியா இருங்க. இப்ப இருக்கிற ஞாபகத்துக்கு வர ஒரே ப்ராபம், ஸ்டே ஹோம், ஸ்டே ஹெல்த்தி. இந்த அளவு நல்லா தண்ணி கொதிச்சு வரணும். நல்லா கொதிச்சு வரட்டும். ஒரு 5 நிமிஷம் மட்டும் நீங்க மூடி போட்டு கூட மூடி வச்சு நீங்க இதை நல்லா கொதிக்க விட்டு எடுத்துக்கலாம். A few minutes later. பாருங்க, இப்ப இந்த அளவு நல்லா கொதிச்சக்கு அப்புறம் நம்ம இதை வச்சு நல்லா ஆவி பிடிச்சு எடுத்துக்கலாம். கண்டிப்பா இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா ஸ்ருதிஸ் கிச்சன் துபாய் அப்படின்ற யூடியூப் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்துல இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க. ஆல் அப்படின்னு ஸ்பெசிஃபை பண்ணுங்க. அப்பதான் நான் போடுற எல்லா வீடியோஸும் உங்களுக்கு நோட்டிபிகேஷன்ல காமிக்கும். மறக்காம லைக், ஷேர் அண்ட் கமெண்ட் பண்ணுங்க. பாய். தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங். Bye.